வெல்கம் டு என்னுலகம் என் குடும்பம். வாங்க இன்னைக்கு எப்படி தேங்காய் பர்ஃபி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெல்கம் டு என்னுலகம் என் குடும்பம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வெல்கம் டு என்னுலகம் என் குடும்பம். வாங்க இன்னைக்கு நம்ம தேங்காய் பர்ஃபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இந்த சைஸில் ஒரு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு கப் அளவு தேங்காய். அதுக்கு 1.5 கப் அளவு சுகர் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு இந்த சுகர் அந்த இதெல்லாம் சுகர் கரையிறதுக்காக கொஞ்சோண்டு தண்ணி சேர்க்காம பால் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ஏலக்காய் தூளுக்காக ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு அந்த பர்ஃபி செஞ்சவொடனே பிளேட்டில் தடவி போடுறதுக்காக நெய்யும், அந்த பர்ஃபி ஒட்டாமல் வர்றதுக்காகவும் நெய்யும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வு பற்ற வச்சு இந்த துருவி வச்சுருக்க தேங்காவை லைட்டாக கலர் மாறாமல் வறுத்தெடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கலர் மாறினாலும் அதே டேஸ்ட்டு தான் இருக்கும். ஏன்னா தேங்காய் ஒரு தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால பர்ஃபி நிறையா வருங்கிறதுக்காக கெடாமல் இருக்கிறதுக்கு தான் லைட்டாக வறுத்தெடுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக சிம்மில் வச்சு அந்த தேங்காயில் இருக்க ஈரப்பதம் மட்டும் போகிற மாதிரி வறுத்தெடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் லைட்டாக வறுத்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ், அந்த ஈரப்பதம் போகிற மாதிரி. அதுக்கப்புறம் இதுலேயே நம்ம எடுத்து வச்சிருக்க சுகரை சேர்த்திடலாம். சுகரை சேர்த்துட்டு சுகர் அந்த கரையிறது அளவுக்கு நம்ம பால் எடுத்து வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாலையும் இப்போ பார்த்தீங்கன்னா சுகர் அந்த தண்ணி மாதிரி கரைய ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கை விடாமல் கிண்டணும். ஏன்னா அடி பிடிச்சிச்சுன்னா பர்ஃபி டேஸ்ட்டு மாறிடும். அதனால் அடி பிடிக்காமல் ஸ்டவ்வை கொஞ்சம் சிம் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். சிம் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும், நம்ம தனித்தனியாக போட்டது எல்லாமே ஒரு சேர்ந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தேங்காய் கொஞ்சம் நேரம் வேகணும். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தேங்காய் வேகிற டயத்தில் பக்கத்தில் ஒரு அடுப்பில் கொஞ்சோண்டு நெய் விட்டு இந்த முந்திரி பருப்பு தூளாக உடச்சி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த முந்திரி பருப்பை போட்டுக்கலாம். முந்திரி பருப்பும் சேர்க்கலாம், இல்லாட்டி ஒரு சிலர் பேரிச்சம்பழம் கூட அந்த டிசைன் பண்ணுறதுக்கு சேர்ப்பாங்க. நான் முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன்.
இப்போ வந்து முந்திரி பருப்பு வறுத்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இது இன்னும் வெந்துருச்சு பார்த்தீங்களா? பார்த்தாவே தெரியுது சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சு. இது செய்ய ஒரு 15 மினிட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகும். தேங்காய்னா உடச்சி துருவி வச்சுருந்தீங்கன்னா ஈஸியாக ஹெல்த்தியான ஸ்வீட் செஞ்சு கொடுத்துடலாம் பசங்களுக்கு. குழந்தைகளுக்கு இது ரொம்ப ஹெல்த்தி. இதில் சுகர் சேர்க்காம நாட்டு சக்கரை போட்டிங்கன்னா இன்னும் ஹெல்த்தி. நெஞ்சுக்கு நல்ல பலம்பாங்க அந்த தேங்காய். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருந்த 2 ஏலக்காய் பீஸில் வந்து இந்த தோலை எடுத்துட்டு தட்டி வச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து வாசனைக்காக தூவிக்கலாம். பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா கொஞ்ச நேரம் வந்து கெட்டியா வரும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம கிளறிட்டு இருக்கணும். ஸ்டவ் மட்டும் பார்த்து ஹை பண்ணாமையும் ரொம்ப சிம் பண்ணாமையும் ஒரு மீடியம் சைஸ்ல வச்சு கிண்டிக்கிங்க. குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. வறுத்து வச்சிருக்க முந்திரியும் இதில் கொட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது சூடோடு இருக்குது. இது ஆறினோடனே ஒரு பிளேட் எடுத்து கொட்டி ஸ்லைஸ் போட்டோம்னா தேங்காய் பர்பி ரெடி. பிளேட் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிளேட் எடுத்திருக்கேன். இதில் வந்து நெய் தடவிட்டு இதில் நம்ம செஞ்சு வச்சிருக்க அந்த தேங்காய் பருப்பியை சூடு இருக்கையிலேயே தடவி விட்டுறணும் ஃப்ரெண்ட்ஸ். தடவி விட்டுட்டு லைட்டாக ஆடினவுடனே ரொம்ப நேரம் ஆற விட்டுறாதீங்க. லைட்டாக ஆடினவுடனே பீசஸ் போட்டு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 10 நிமிஷம் ஆறினா போதும். ஏன்னா ரொம்ப ஆறுச்சுன்னா பீசஸ் போட உங்களுக்கு வராது. இப்போ நம்ம போட்டு ஊற்றி வந்து ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்பயே வெட்டினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். மெதுவாக தான் வெட்டணும்.
பார்த்தீங்கன்னா தெரியுதுவா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பர்பி ஷேப்லேயே உங்களுக்கு இந்த தேங்காய் பர்பி வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 15 மினிட்ஸ் செலவு பண்ணிங்கன்னா போதும். துருவின தேங்காய் இருந்துச்சுன்னா ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஹெல்த்தியான ஸ்நாக்கும் கூட குழந்தைகளுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.